ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ ஒரு 5 AM ரொட்டீன் vlog தான். ஸோ நல்ல குளிர் இருக்குது. இப்போது 2-3 நாளாக கொஞ்சம் மழை பெஞ்ச உடனே நல்ல குளிர் இருக்குது. நான் காலையில் எழுந்து பைபிள் வாசித்து ப்ரேயர்லாம் முடித்ததுக்கப்புறமா தான் வந்து டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்தேன். ஏன்னா அது வரைக்கும் இருட்டாக தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் அந்த நேச்சரோடு உட்காந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா டோர்ஸும் ஓப்பன் பண்ணிவிட்டு தான் நான் என்னோடய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தேன். ரோஸ் வந்து புதுசாக முட்டு வந்திருந்தது. ஸோ அதனால் அதை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ காலையில் பால், அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடவே இஞ்சி, அதுக்கப்புறம் பன்னீர், அந்த மாதிரி மஷ்ரூம் அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்ததுக்கப்புறமா என்னோடய டுடோ லிஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பிரதர் கூட நம்மளுக்கு ரீசெண்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் டுடோ லிஸ்ட் போட்டு எப்படி பண்ணுவீங்கன்னு காட்டுக்கன்னு. ஸோ நான் டெய்லியும் இது வந்து ஃபாலோ பண்ணுற ரொட்டீன் தான். நான் என்ன வேலை பண்ண போகிறேன் அப்படின்னு மைண்டில் இருந்தாலும் அதை எழுதி வச்சுப்பேன். முடிஞ்சதுக்கப்புறமா அதை போய் ஒரு டிக் பண்ணுவேன். ஸோ சைமல்டேனியஸாக இங்கே டீ போட்டுட்டு ஒரு வித்தியாசமான சட்னி தான் அரைக்க போகிறேன். இன்றைக்கி கோவக்கால சட்னி. இது வந்து அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க இந்த ரெசிபி. அதுக்கு முந்தின நாள் வந்து அம்மா அரைச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா வந்திருந்ததுன்னு சொன்னாங்க. சரி, அதனால எனக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி அதனால அதான் பண்ண போகிறேன். ஸோ வந்து தோசை மாவெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ சட்னியோட ரெசிபி அப்படியே சொல்லிடுறேன். முதல்ல சின்ன வெங்காயம், சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சம் நேரம் மாறினோன்னே அது கூடவே கோவக்காய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி, சீரகம், தேங்காய், ஒரு 1.5 ஸ்பூன் போல் வேர்க்கடலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி எல்லாத்தையும் போட்டு ஒன்றா நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிர்ச்சி போட்டு இறக்கிட்டு அதை ஆற வச்சு நம்ம அரைச்சோம். இந்த மாதிரி நல்லா ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து அந்த மாதிரி நம்மளோட தோசை மாவு மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது தாளிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மேகிக்கு வந்து காலையில் க்ரூமிங்லாம் பண்ணி விட்டாங்க. அவளோட அந்த சீப்பை வச்சு தானே வாடுறாங்க அப்படின்னு அதில் 2 ஸ்ட்ராண்ட்ஸ் தனியாக கழட்டி வாய்க்குள்ளே வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அவள் வந்து அது ஏன்டா எடுத்தீங்க அப்படின்னு மேலே ஏறிக்கிட்டு இருந்தா. இப்போல்லாம் மேகி வந்து பயங்கர வாலாயிட்டா. நான் துணியெல்லாம் மடித்து கப்போர்டில் வைக்கும்போது வந்து நேராக கட்டில் உட்காந்துட்டா. அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு நீங்கள் போக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஹஸ்பண்ட் சொன்னோன்னே கேட்டுட்டு போயிட்டா. இதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணணுன்னு இன்றைக்கி டுடல்ஸில் எழுதி வச்சுருந்தேன். ஸோ அதனால் அந்த க்ளீனிங் தான் பண்ண போகிறேன். நல்லா குளித்து ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் மத்தியானம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக தான் சமைக்க போகிறேன். சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் கிரேவி மட்டும்தான். அதுக்கப்புறம் எக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாச்சு. ஸோ ரொம்ப லிமிட்டடான சமையல் அப்படின்றதுனால ஏதாவது ஒரு க்ளீனிங் பண்ணலான்னு யோசிச்சு இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் தான் யோசிச்சிருந்தேன். ஸோ ஒரு ரேக்காக எடுத்து தொடச்சிட்டு திருப்பி மறுபடியும் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இது பேசிகிட்டே இருக்கும்போது உங்கள்கிட்ட ஒரு குட்டி விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கத்தி இருக்குல்ல, ஒரு கத்திக்கு வந்து 2 பக்கமும் அந்த வாள்னு சொல்லுவாங்கள்ல, முன்னாடிலாம் அந்த அரசர்கள் வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ அவங்க யூஸ் பண்ணுற அந்த வாள் வந்து எப்படி 2 பக்கமும் வந்து ஷார்ப்பாக இருக்கும். எந்த பக்கம் வெட்டினாலும் வெட்டும். அந்த மாதிரி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிற கத்தி மாதிரியே தான் நம்ம லைஃப்பில் கூட நிறைய பீப்புளை நம்ம மீட் பண்ணுவோம். 2 சைடுமே பேசுவாங்க. நம்ம சைடும் பேசுவாங்க, அது அதர் சைடும் பேசுவாங்க. நம்ம லைஃப்பில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு பீப்புள் யார் அப்படின்னா இந்த மாதிரி செட் ஆஃப் பீப்புள் தான். நான் வந்து என்ன ஜெனிட்டா, நீங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் லைஃப்பில் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நிஜமாகவே சொல்கிறேன். லைஃப் வந்து நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. கொஞ்சம் பக்குவம் ஆக்கியிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி மனுஷங்களை நான் மீட் பண்ணதுனால தான் நினைக்கிறேன். ஸோ என் லைஃப்லையும் இதே மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு டேக் இருக்கும்ல நம்மளுக்கு. அந்த டைமில் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு கேட்கும் காதில். நம்ம வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓகே ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினைப்போமே தவிர ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஸோ அதே மாதிரி தான் என்னோடய லைஃப்லையும் வந்து அவங்க வந்து ரியலான ஃப்ரெண்ட்ஸா ஃபேக் ஃப்ரெண்ட்ஸா அதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணதே இல்லை. அந்த டைமில் அதெல்லாம் தோணவே தோணாது. ஸோ எல்லாரையுமே நம்பி
நிறைய வந்து நானும் பட்டிருக்கேன். நம்ம சைடும் பேசுவாங்க, நம்ம இப்படி கடந்து போனோன்னா பின்னாடியும் பேசுவாங்க. வேற ஒருத்தவங்கக்கிட்ட நம்ம சொல்லாத ஒன்று சொன்ன மாதிரி திருச்சி பேசுவாங்க. இதெல்லாமே வந்து உங்கள் லைஃப்லையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. யாராவது ஒருத்தர் வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கும் போதே உங்கள் ஃபேஸுக்கு முன்னாடி அப்படியே ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி வந்துட்டு போகும்ல. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த விஷயத்துக்கு தான். உங்கள் கூடயே வந்து ஒரு ஈஸியான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கேரட் சாதம் தான். என்கிட்ட வந்து ஒரு 2 கேரட் இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொத்தவரங்காய் பொரியல் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொத்தவரங்காய் தேங்காய்லாம் போட்டு பண்ணுற பொரியல், நம்ம நார்மலாக பண்ணுற பொரியல் மாதிரியே தான் தேங்காய் போட்டு சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். கேரட் ரைஸ் வந்து நான் எப்படி செய்வேன்னா, சோம்பு சீரகம் தாளிச்சிட்டு அது கூடவே வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், அது கூட கேஷ்யூ நட், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் என்ன இந்த வாட்டி சேர்த்துருந்தேன் வித்தியாசமானா, கடலைப்பருப்பை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரே ஒரு 2 விசில் போல் நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து அதையும் இதோடு சேர்த்துருந்தேன். இதே மாதிரி பொரியல் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சின்ன வயசுலலாம் சாப்பிடாதப்போ வந்து காயெல்லாம் சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பருப்பு போட்டால் சாப்பிட்ருவேன். அதனால் எல்லா காயிலும் எங்கள் அம்மா பருப்பு போட்டு அதில் ரைஸையும் போட்டுருவாங்க. அப்போ வந்து வெஜிடபிள் உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு வடை வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து ஈவினிங் போல் வீடு பெருக்கிற வேலைலாம் இருந்துச்சு. எனக்கு வந்து மத்தியானம் போல் உட்காந்தேன் அப்படின்னா கொஞ்சம் வேலை, ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும். ஸோ ஈவினிங் வந்து இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறதுக்கு அந்த டைமை ஒதுக்கிப்பேன். வீட்டு வேலை, வீடு பெருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் விடுறோம்ல அந்த பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டஸ்டிங் பண்ணுறது. காலையில் ஒரு வேலை என்னால் பண்ண முடியல அப்படின்னா ஈவினிங் டைம் தான் பண்ணிப்பேன். என்கிட்ட வந்து என்னோடய நெய்பர்ஸ் கூட கேட்பாங்க, நீங்கள் பேசாமல் மெய்டு வச்சுக்கோங்க ஜெனிட்டா, அவங்களுக்கு கஷ்டமாக தானே இருக்கும் ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு அப்படின்னு. சில சமயங்களில் கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணால் தான் பண்ண முடியும். நம்ம ஒரே ஆளால் எல்லா வேலையும் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாயிண்ட்க்கு மேலே வந்து டிடிஎஸ் ஆயிரும். ஐயோ ஏன்டா இன்றைக்கி பண்ணுறோம், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனே வந்துடும், யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு கோவமே வந்துடும். அந்த மாதிரி அப்பப்போ நான் ஹெல்ப் கேட்டு அப்படி பண்ணிப்பேன். நாங்கள் வந்து ஈவினிங் பிஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தாலும் கூட எங்களுக்கு எப்போல்லாம் பிரேக் கிடைக்குதோ மேகி கூட கொஞ்சம் நேரம் விளையாடுவோம். அவள் வந்து அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணுவா, அப்பப்போ பேசுவா, அப்பப்போ இப்படி காலை வச்சு நம்மளை கூப்பிடுவா விளையாடுறதுக்கு, எங்கே இருந்தாவது பால் எடுத்துகிட்டு வருவா. பட் பெட்டு இருக்கிறது வந்து நிஜமாகவே சொல்கிறேங்க ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன். உங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சரி, என்ன வந்து வருத்தமாக இருந்தாலும் சரி, பெட் இருந்துச்சு அப்படின்னா ஒரு மைண்ட் வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். குழந்தைங்களுக்கு நார்மலாக சொல்லுவாங்களே, ஒரு குழந்தை இருந்தால் போதும் டக்குன்னு வந்து உங்களுக்கு மைண்டு சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் பெட்டுமே. பெட் வந்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை திருப்பி கொடுக்கும். நீங்கள் வந்து அதை அடிச்சிங்க அப்படின்னா அது குலைக்க தான் செய்யும். அதே நீங்கள் அன்பாக அதை வந்து அரவணைச்சிங்க, அது கூட வந்து நல்லா சிரித்து விளையாடுறீங்க அப்படின்னா அதுவும் வந்து உங்கள் கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். மேகியும் அப்படி தான், எங்கள் 2 பேர்கிட்டுமே ரொம்ப அட்டாச்சு. அவளுக்கு வந்து பார்க் பண்ணுறதுக்காக சொல்லி ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் நைட் வந்து நார்மல் தோசை போட்டு சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டோம். அடுத்த நாளைக்கு வந்து அடை தோசைக்காக இங்கே மாவு வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் என்னென்னலாம் போட்டிருக்கேன் அப்படின்றது நெக்ஸ்ட்டு ஷார்ட்ஸ் விலாக் வரும் இல்லையா, அதில் வந்து நான் மினி விலாகில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நைட் வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு குடத்தில் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தூங்கிட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிடும். எனக்கு வந்து கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீனாக இருந்து தூங்க போனேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதுதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ விதத்தில் இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் நம்புகிறேன். See you all next time. Take care and bye.